ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வில்வாரணி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், அப்படியே போலூர் போகிற ரோட்டில் வந்து இருக்குது இந்த கோயில். சரிங்களா, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஹோய், இதுதான் முருகன் கோயில். முடிஞ்சால் வந்துட்டு போங்க. முருகன் அருள் பெறுங்க. படிலையும் வரலாம், அப்படியே நீங்கள் வந்து வண்டிலையும் வரலாம். அந்த பக்கமாக வரணும், வண்டியில் வந்தீங்கன்னா. காரில் வண்டியிலலாம் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.